ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் 18 நாள் வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு 10வது நாள். இன்னைக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். வந்தவாளுக்கெல்லாம் தேங்க்ஸ் ஃபர்ஸ்ட் அதை சொல்லணும். அப்புறம் இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்னா ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூர்ல வந்திருக்கோம். எல்லாரும் ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா மாமந்திரம் மியூட்லயே சொல்லுவார். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஐ திங்க் சிந்துகோபி மாதாஜி இன்னைக்கு ஹெரமன் பிரபுஜிக்கு சொல்ல வரலன்னு நீங்களே எடுத்துக்கணும். ஹெரமன் பிரபுஜி இப்ப இன்னும் படிக்கணும் இல்லையா உங்களுக்கு? பிரணதி பிரிண்ட் இப்பதானே எடுத்திருக்கேன். கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கு எனக்கு. உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கும், படிக்க முடியாது, அதனாலதான். இன்னைக்கு அப்ப படிக்க முடியாதா? ஓகே. வேற யாரு ரெடியா இருக்கீங்க? நான் படிக்கவா மாதாஜி? சித்ரதேவி மாதாஜி படிக்கணும். The new people-க்கு சான்ஸ் கொடுங்க. படிங்க மாதாஜி. மியூட் பண்ணிக்கிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணதி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாந்தஞ்சன ஷலாக்கயா சசுர் உன்மீலிதம் என தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைத்தன்யா மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூபக கதாமஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் தேஹம் ஸ்ரீ குரோஹ ஸ்ரீ யுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சகன ரகுநாதன் விதம் தம்ச ஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்சக. ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீன பந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விருக்ஷபானு சுதே தேவி பிரணமாயி ஹரிப்ரியே. வாஞ்சா கல்ப தருப்யஷ கிருபா சிந்துப்ய ஏவச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. நமோ பிரம்மண்ய தேவாய. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிரமண ஹிதாயச ஜகத்ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகாவதாந்தயாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைதன்ய நாம்னே கௌர த்விஷே நமக. குரவே கௌர சந்திராய ராதிகாயை ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமக. நமக ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ணா பிரேஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்வேஷ சூன்யவாதி பாசச்சாத்திய தேசதாரிணே. பஞ்சதத்வாத்மகம் கிருஷ்ணம் பக்தரூபஸ்வரூபம் பக்தாவதாரம் பக்தாக்கியம் நமாமி பக்த சக்திகம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாகர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. மாதாஜி. வெரி நைஸ். ரொம்ப நல்லா சொல்லுங்க. கொஞ்சம் இருக்கு. என்ன பண்ணேனா yeah, so you tried your best. ஆனா ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட்ல நல்லா சொன்னேன். yeah, 18 நாட்களில் பகவத்கீதையை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள். what's happening? உங்களுக்கு தெரியறதா? என்னோட ஸ்கிரீன் பிளாங்கா போயிடுது. தெரியறதா? தெரியுதுங்க. ஓகே ஓகே. அப்போ இன்னைக்கு 10வது அத்தியாயம் படிக்க போறோம். அதோட என்ன டைட்டில்? விஸ்வரூப சந்தர்ஷன யோகா.
உலகளாவிய வடிவம், பகவானுடைய உலகளாவிய வடிவத்தை இன்னைக்கு வாயால சொல்ல போறார். 10வது சாப்டர்ல அவர் அர்ஜுனா கேட்க போறார். இவர் வந்து வாயால எக்ஸ்பிளைன் பண்ண போறார். நான் இதுல எல்லாம் இருக்கேன், எப்படி இருக்கேன். அப்ப இது வந்து அவருடைய தெய்வீக அருள் அபைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. இவர் யாரு? ஸ்தாபகராச்சாரியா கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம். அவர்களுடைய போதனைகளின் அடிப்படையில் தான் நம்ம இதெல்லாம் படிச்சுட்டு இருக்கோம். ஓகே, இப்ப நேற்றுக்கு என்ன படிச்சோமோ அது ஜஸ்ட் ஒரு ரீகேப். பகவத் ஐஸ்வர்ய ஞானா 9.1 இருந்து 9.10 பார்த்தோம். ராஜ வித்யா ராஜகுஹ்யம். இந்த வந்து பகவத்கீதா வந்து கிங் ஆஃப் நாலேஜ் அப்படின்னு பார்த்தோம். சீக்ரெட், ரொம்ப சீக்ரெட்டான நாலேஜ், அதுவும் பார்த்தோம். கிருஷ்ணரை அணுகும் வழிகள் என்னது 11ல இருந்து 25 வரைக்கும் பார்த்தோம். சத்தத்தம் கீர்த்தையின் தோமாம். எப்பொழுதுமே நம்ம வந்து பகவானை வந்து ஸ்துதிச்சுட்டே இருக்கணும். இப்போ பிரேயர் சொல்லணும், பஜனை பாடலாம், இந்த மாதிரி பகவத்கீதா கிளாஸஸ் அட்டென்ட் பண்ணலாம். எப்போ அந்த மாதிரி பண்ணும்போது கிருஷ்ணரை அணுகிறதுக்கு உள்ள வழியில நம்ம போயிட்டு இருக்கோம்னு அர்த்தம். பிரத்யேக பக்தியின் இனிமை, அனன்ய பக்தி 9.26 இருந்து 26ல இருந்து 34 வரைக்கும். மன் மனா பவ மத் பக்தோ. மனசாரையும் பகவான் வந்து தொழுதுண்டு, சும்மா ஆக்ஷனால மாத்திரம் இல்ல, மனசையும் லயிச்சு பகவான்கிட்ட என்கிராஸ்டா நம்ம வந்து ப்ரே பண்ணலாம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர். கிருஷ்ணரை புரிஞ்சுக்கிறவா ரொம்ப கம்மி. யாரெல்லாம் படைத்திருக்காரோ அவளுக்கே தெரியாது. ஆக்சுவலி அனைவருக்கும் ஆதாரமானவர் அவர் தான். இருந்தாலும் அவருக்கு நிறைய பேருக்கு அது தெரியாது. 1ல இருந்து 7 வரைக்கும் சொல்றாரு. அது நாமே விது சுரகணா. சுரகணானா டெமிகாட்ஸ். தேவர்கள் ரிஷிகளுக்கு கூட என்னை பத்தி தெரியும். அவளோட ஆதாரமே நான் தான் அவளெல்லாம் கிரியேட் பண்ணிருக்கேன். இருந்தாலும் அவளுக்கு கூட இந்த நாலேஜ் இல்லை. நான் தான் வந்து ஆதாரம் அவளுக்கு எல்லாருக்குமே. தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். மெயினா வந்து தூய பக்தி தான் பண்ணிருக்கு பகவானுக்கு. சோ மச்சித்தம் மத்கத பிராணம். இதே தான் நம்ம முன்னாடி பார்த்தோமே. அதே போல மனசார, சித்தம்னா என்னது? நல்ல மைண்டோட நம்ம வந்து பகவானை பண்ணணும். அண்ட் மத்கதா பிராணம். பிராணம் இருக்கிறது வரைக்கும் அது வந்து பகவானை நம்ம இது we have to pray, we have to worship. அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறான். அவர் வந்து ஃபர்ஸ்ட் 2nd சாப்டர்லயே சொல்லியாச்சு. அகம் சிஷ்யஸ்தே அகம் ஷாதிமாம் பிரபன்னம். நான் உங்களுடைய சிஷ்யன், எனக்கு சொல்லுங்க. அவர் ஓடி போல கன்ஃபியூஸ்ட் ஆயிட்டு உட்கார்ந்துட்டு என்ன சொன்னார்? நான் இப்போ உங்களோட சிஷ்யன், நீங்க என்ன சொல்றாலும் நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிதான் சொன்னார். இப்போ வந்து அவருக்கு வந்து ஒரு பிளஸ், இன்னும் நல்லா புரிஞ்சது எனக்கு அப்படின்னு அர்ஜுன் கிருஷ்ணன் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறான். சர்வமேத்த திருதம் மன்னி. எல்லாம் உண்மை, தட் இஸ் அப்சல்யூட் ட்ரூத். யாரு? நீங்க தான் அப்சல்யூட் ட்ரூத் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா புகழ்த்தி சொல்றார். 12ல இருந்து 18 வரைக்கும் பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கிறார். அவர் வந்து நிறைய சொல்றார். அதுல நீங்கள் எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கும். அதனால பிளீஸ் ஸ்பீக் அவுட். ஓகே, கேட்கும் போது ஆமா என்ன மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதா, இப்படி ஏதாவது சொல்லுங்க. கிடையாது, எல்லாம் வீடியோ ஆஃப், ஆடியோ ஆஃப். சோ ஐ ஃபீல் ஐ எம் ஜஸ்ட் டாக்கிங் டு எ வால். அது நான் அது அப்படிதான் இருக்கும். ஏன் ஆன்லைன்ல அப்படிதான் இருக்கும். ஆனா கேட்கும் போது பதிலும் வரலைன்னா தென் ஐ ஃபீல் நான் யார்கிட்ட பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு பதிலும் சொல்றது இல்லையா, அப்படி தோன்றது இல்லையா. அண்ட் உங்களுக்கு நல்லதுக்கு தான் நான் சொல்றேன், பார்ட்டிசிபேட் பண்ணுங்க அப்படின்னு. அப்போ பார்ட்டிசிபேட் பண்ணும்போது என்னன்னா ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். அப்புறம் நெக்ஸ்ட் டைம் எனக்கு வந்து கொடுத்த ஈஸியா வருதுன்னு தப்பு. அண்ட் இங்கிலீஷ் தமிழ்ல தான் போட்டிருக்கேன். வேணும்னு எல்லாம் தமிழ்ல போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம தமிழ் கிளாஸ் தமிழ்ல எல்லாரும் படிச்சா போறோம் அப்படின்னு. இங்கிலீஷ்ல இருந்தது, அதெல்லாம் எடுத்துட்டேன். அப்போ 19:42 என்னது? திவ்யாஹி ஆத்ம விபூதயா. பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கிறார். நான் எதுல எல்லாம் இருக்கேன், விபூதிகள்ல என்னது அப்புலன்ஸ் எங்கெல்லாம் இருக்கு, அதெல்லாம் திவ்யமா அவனுக்கு காட்டித்தரேன் அப்படின்னு. எஸ் எஸ். இப்ப ஹேண்ட் ரைஸ் ஒருத்தர் ஹேண்ட் ரைஸ் பண்ண போறோம். நான் அவளுக்கு சான்ஸ் கொடுப்பேன். எஸ் மாதாஜி ஆரம்பிச்சு. ஸ்ரீ பகவான் உவாச்ச பூய ஏவ மகாபாஹோ ஸ்ருணு மே பரமம் வசः யத்தே அகம் பிரியமானாய வக்ஷ்யாமி ஹித காம்யா புருஷோத்தமரான ஓகே, நீங்க சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பலம் பொருந்திய புயங்களையுடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகிறேன். இதனை மீண்டும் கேட்பாயாக. ஒரு சாப்டர்ல அவர் தன்னை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு சிலப்ப சொல்றேன், நீ இப்ப இதுல வந்து நீ தூய பக்தன். இதுக்கு முன்னாடி நேத்தத்தை சாப்டர்ல பார்த்தோம், நீ வந்து என்னை பொறாமை கொள்வதில்லை, அப்படி ஒரு ஒரு சொல்றேன். அண்ட் யூ ஆர் மை ட்ரூ ஃப்ரெண்ட் அண்ட் நல்ல டிவோட்டி. அதனால உனக்கு வந்து இன்னும் நான் என்னோட ஒப்பலன்ஸ் எல்லாம் உனக்கு வந்து காட்டுறேன். இந்த சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்க போகிறேன். இதனை மீண்டும் கேட்பாயாக. எஸ். செல்வகுமார் பிரபு படிங்க. பாக்கி எல்லாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி.
अमे विदुः सूरकणाः प्रभवं नम महर्षयः अहम् आदिर्हि देवानां महर्षीणां सर्वशः தேவர்களோ மகாரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதி ஆவேன். அவர்களெல்லாம் படைத்ததே நான் தான். அவளோட மூல என்னது அந்த ஆதிங்கிறது, ஆதினா ஃபர்ஸ்ட் அதே நான் தான். ஆனா அவங்களுக்கு கூட நான் வந்து இந்த அவளுக்கெல்லாம் இதை பத்தி தெரியாது, அவ்வளவு டீட்டெயில் தெரியாது. நான் சொன்னதும் கிடையாது, அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி வரவும் இல்லை அப்படி. ஓகே. यो माम् अजम् अनादिं च वेति लोकमहेश्वरम् असम्मूढ समर्थ्येषु சர்வ பாபை விப்ரமுச்யதே. எவன் ஒருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பமற்றவனாகவும் எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றானோ, மனிதர்களிடையே குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகிறான். யாருக்கு குழப்பம் இல்லாம இருக்கோ அவன் தான் பகவான் நல்லா புரிஞ்சுப்பான். ஏத்திஸ்ட், பொறாமை கொள்றவன், இந்த பௌதிகத்துல ரொம்ப நாட்டம் கொள்றவனுக்கு பகவான் இந்த பக்தியில எல்லாம் இது போகாது. சோ நம்பிக்கை இல்லாம அவன் படிக்கும் போது அவனுக்கு அந்த இதுல என்னது இந்த பௌதிக உலகத்தின் விடுதலை அவனுக்கு கிடைக்கவும் கிடைக்காது. எவன் ஒருவன் என்னை பிறப்பற்றவனாகும். பகவான் வந்து ஆல்வேஸ் அர் இட்டர்னல் சச்சித் ஆனந்தா. அந்த மாதிரி இப்ப நம்மளோட சோல்லாம் இருக்கிறவங்க, நம்மளோட சோலுக்கு அதேதான். பர்த், there's no death. அது அந்த மாதிரிதான் பகவானோடும் இப்படிதான். அது அதனாலதான் அவரு மகாத்மா, நம்ம வந்து வெறும் ஆத்மா, ஜீவாத்மா நமக்கு பேரு. சோ எவனொருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பமும் கிடையாது அவருக்கு எல்லா உலகங்களையும் இறைவனாகவும் அறிகின்றானோ, அந்த மாதிரி மனிதர்களுக்கு தான், குழப்பமற்ற மனிதர்களுக்கு, அந்த மாதிரி மனிதர்களுக்கு தான் என்னுடைய அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகிறான். ஓகே, அவனுக்கு பாவங்கள்ல இருந்து விடுதலை கிடைக்கும் அப்படின்னு ஆனா அவரை புரிஞ்சுக்கிற ஒரு தகுதியும் கிடைக்கும். எஸ். மணி பிரபுஜி படிங்க, அவர் மாதாஜி யாராவது படிங்க. हरे कृष्णा माताजी। 10.6 महर्षय सप्तपूर्वे चत्वारो मनवस्तथा मद्भावा मानसा जाता येषां लोक इमा प्रजाः. 7 பெரிய முனிவர்களும் அந்த பேர் போட்டிருக்கு. கஷ்யபா, அத்ரி, வசிஷ்டா, விஸ்வாமித்ரர், கௌதமர், ஜமதக்னி, பரத்வாஜா, இந்த 7 பெரிய முனிவர்களும் அவர்களுக்கு முன்னால் மற்ற 4 முனிவர்களும். யாரு? இந்த சனத் 4 குமாரர்கள், சனத், சனாதன, சனந்தா, சனத்குமாரர். அப்புறம் மனு யாரு? நம்மளுடைய தந்தை, ஃபர்ஸ்ட் மனுஷ ரூபம் எடுத்துன்னு வந்தாரு அவர். மனித குலத்தின் முன்னோடிகள், என்னிடமிருந்து வந்தவர்கள். இந்த 7 ரிஷிகளும் இந்த 4 குமாரர்களும் அப்புறம் வந்து அந்த மனுவும் எல்லாம் எங்கிட்டேருந்து தான் வந்தவன். அவ எல்லாருமே என்கிட்டேந்து வந்தவா, என் மனதில் இருந்து பிறந்தவர்கள். மற்றும் பல்வேறு கிரகங்களை கொண்ட அனைத்து உயிரினங்களும் அவர்களிடமிருந்து இறங்குகின்றன. எல்லாமே இந்த இதுல இருந்து கிரியேட் பண்ணி அப்புறம் தான் எல்லாமே வர ஆரம்பிச்சது. சோ இவர் அது ஆரம்பிக்கலனாக்க ஒண்ணுமே என்னது அந்த இதே வந்திருக்காது, ஒரு மனுஷ குலமே வந்திருக்காது. மனுஷ குலம் மாத்திரம் எல்லாமே இவர் தான் ஆதாரம், இவர் தான் எல்லாமே கிரியேட் பண்ணியிருக்காரு. எஸ். அடுத்தது ஏதாம் விபூதிம் யோகம் ச மம யோ வேதி தத்வதः சோ அவிகல்பேன யோகேன யுஜ்யதே நாத்ர சம்சயः. எனது இத்தகு வைபவத்தையும் யோக சக்தியையும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். இதில் சந்தேகம் இல்லை. இந்த சம்சயம் அடிக்கடி வருவது, சம்சயக அசம்சயக எல்லாம் வந்துட்டே இருக்கும். அப்ப இதுல சந்தேகம்னா அத்திர சம்சயம்னாக்கா என்னது? சந்தேகமே இல்லை. என்ன சந்தேகம் இல்லை? பகவானுடைய ஒரிஜினல் என்ன குவாலிட்டிஸ் இருக்கு, அவருடைய என்ன ஆப்புலன்ஸ் இருக்கு நல்லா புரிஞ்சுக்கிறவங்க யோக சக்தியையும் வைபவத்தையும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். இதில் சந்தேகம் இல்லை. எஸ். பவிதா மாதாஜி படி. சத்துஸ்லோகி பாகவதம் 4 இருக்கு. அதுல சத்துர்னாக்கா 4 அது வந்து இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. எஸ். हरे कृष्ण माताजी। अहम सर्वस्य प्रभवो मत्त सर्वं प्रवर्तते इति मत्वा भजन्ते मां बुधा भाव समन्वितः। हरे कृष्ण माताजी। विताः समन्वितः இல்ல, விதாः समन्विताः। हरे कृष्ण माताजी। ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே.
இப்ப ஜட உலகத்துலதான் நம்ம இருக்கோம். இந்த உலகம் கிரியேட் பண்ணதும் பகவான் தான். ஆன்மீக உலகம் அதுவும் பகவான் தான். அனைத்துக்கும் மூலம் நான் தான். எனக்குன்னா அவர் தான் கிரியேட் பண்ணியிருக்கார். எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதே பூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். எல்லாம் சிமிலரா இருக்கும். எல்லா ஸ்லோகம் ஒரு மாதிரி, இந்த லாஸ்ட் லைன் ஒரு மாதிரி சிமிலரா இருக்கும். அவளை என் பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதே பூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். கண்டிப்பா என்னோட உலகத்துக்கு வருவா, அவளோட பக்தி தூய பக்தியா இருக்கும் அப்படிம்பார். அப்ப நிறைய ஸ்லோகம் இஸ் ஜஸ்ட் சிமிலர். எஸ் 10.9 விஜயஸ்ரீவாணி மாதாஜி படிங்க. ஓ இதுல வரல, ஒரு நிமிஷம், நெக்ஸ்ட் தான். இது வந்து நம்மளோட இது வேதிக் ஹிந்து காஸ்மாலஜி. எல்லாவற்றுக்கும் மாதான் பகவான் கிருஷ்ணரை சொல்லிட்டு இதுல ஒரு பிக்டோரியல் இது போட்டிருக்காங்க. இது வந்து நம்ம இந்த பார்த்தோமே, எனது இந்த நம்மளோட உலகம், நம்மளோட பூலோகம் இங்க இருக்கு, அர்த். ஓகே, அந்த இடத்துல என்னெல்லாம் இருக்கு, நடுவுல ஜம்பு துவீபா, அதுக்கு மேல நடுவுல மவுண்ட் மேரு மலை இருக்கு. அந்த மேரு மலைக்கு மேல ஸ்வர்கலோகம், மகர்லோகம், ஜனலோகம், தப்பலோகம்னு போட்டு. அப்புறம் இங்க என்னெல்லாம் ஓஷன் இருக்கு தெரியுமா? ஓஷன் ஆஃப் சால்ட் வாட்டர், அதான் நம்ம பாக்குறோம். நம்மளோட இங்க இருக்கிற உப்பு தண்ணி தானே, நம்மளோட சி வாட்டர்ல உப்பு தண்ணி தான் நம்ம பாக்குறோம். ஆனா there is a ocean of sugarcane syrup, கரும்புச்சாரோட ஓஷனும் இருக்குன்னு. அந்த மாதிரி ஒரு என்னது அதுக்கு சாகர், ஆறு, அந்த ஆறு ஓடுறது. அதுக்கப்புறம் இது ஓஷன் ஆஃப் வைனுக்கு என்ன தமிழ்னு சொல்ல தெரியாது. அப்புறம் ஓஷன் ஆஃப் கர்டட் மில்க், தயிர், மோரோட அந்த மாதிரி நதிகளும் ஓடுறது. ஓஷன் ஆஃப் கீ, பட்டர், எல்லாம் இங்க இருக்கான். நம்ம வேதிக் இதுல போட்டிருக்கு. இனிமே லெட் சயின்டிஸ்ட் கண்டுபிடிக்கட்டும், அவளோட ஹெட்டேக் அதை கண்டுபிடிக்கும். வி பிலீவ், என்ன வேதத்தை கொடுத்துருக்கோ அதை நம்ம பிலீவ் பண்ணிடும். ஓஷன் ஆஃப் மில்க் இருக்கு, ஓஷன் ஆஃப் ஃப்ரெஷ் வாட்டர், இதெல்லாம் இங்க இருக்கு. இங்க பூலோகத்துல பக்கத்துல அதெல்லாம் இருக்குது. அப்புறம் கீழே என்னது, அத்தல, வித்தல, சுத்தல, மகாதல, தலாதல, மகாதல, ரசாதல, பாத்தாள, இது வரைக்கும் இப்படி இருக்கு. சோ இதுதான் ஃபுல் அண்டம். ஒரு அண்டம்னா இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. இது போல பல 100,000 கோடி அண்டங்கள் பிறந்துட்டே இருக்கும். பகவான் மூச்சு விட விட இதெல்லாம் வரும். அவர் மூச்சு இழுக்கும் போது எல்லாம் அன்னிலேட் ஆயிடும். அவ்வளவு டைம் எடுக்கும். அவர் மூச்சு விட்டு எடுக்கிறதுக்கு அவ்வளவு டைம் எடுக்கும். நம்மளோட மாதிரி ஃபாஸ்ட் பிரீத் பண்ண மாட்டாரு. அப்புறம் இது வந்து கிருஷ்ணர்ல இருந்து எல்லாம் வந்திருக்குதா, நேத்தியும் நாம் பார்த்தோமே. இது காரணோதக சாய் விஷ்ணு, கர்ப்போதக சாய் விஷ்ணு, அப்புறம் வந்து இது நம்ம ஆத்மா, இது பரமாத்மா அவர் இருக்கார். அப்புறம் இந்த எல்லாம் அவரோட அவதாரங்கள், அதாவது சனத்குமாரர் வரலாம், அப்புறம் பலராமர், இவர் பரசுராமர், இப்படி நிறைய அவதாரங்கள்லாம் இருக்குதா. நரசிம்ம அவதாரம் எல்லாம் இங்க இருக்கார் பரசுராமர். அப்புறம் இங்க ராமர், கிருஷ்ணர், பலராமர் எல்லாம். கடைசியில கல்கி அவதாரம், இங்க கல்கி அவதாரம், ஜீசஸ் கிரைஸ்டும் போட்டிருக்கு. புத்த அவதாரம், இயேசுநாதர் எல்லாருமே போட்டிருக்கு. சோ இது எல்லாமே கிருஷ்ணாட்டேந்து வந்ததுதான். இவரோட வந்து சிலதெல்லாம் அவதாரமா இருக்கும், இல்ல வந்து நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. இன்னும் போக போக நம்ம வந்து ஹையர் கிளாஸ் போகும் படிக்கலாம். சக்தி ஆவேச அவதாரம், லீலா அவதாரம், அப்படி இப்படி நிறைய சிலதெல்லாம் பிளீனரி எக்ஸ்பேன்ஷனா இருக்கும். இப்போ பலராமரும் கிருஷ்ணருக்கும் ஒரே இதுல 2 பேர் வந்திருப்பா, அவரோட குணத்தோட 2 பேர் இருப்பா. சோ அப்ப எப்படி அவதாரம் அப்படி எடுக்க முடியும்னாக்கா, இட் இஸ் நம்ம மெட்டீரியல் இதுல பாத்ததுனாக்கா ஒண்ணுமே சரியாகாது. ஒரு 6 வயசு குழந்தை மலை தூக்கிட்டு அது எப்படி மலையை தூக்குன்னு தான் நம்ம கேட்போம் இல்லையா. அந்த மாதிரி எல்லாம் நம்ம மெட்டீரியலி வேர்ல்ட்ல நம்ம என்ன பண்றோமோ அதெல்லாம் நம்ம கம்பேர் பண்ண முடியாது. இட் இஸ் வெரி டிஃப்ரெண்ட். இது பகவானோட ஆப்புலன்ஸ் வச்சு ஒரே இதுல 4 விதமா கூட அவர் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி அவர் வந்து அவதரிக்கிறார். இல்லை, அவரோட எக்ஸ்பேன்ஷன், அதுக்கு என்ன தமிழ்ல சொல்லு, விரிவாக்கம் அந்த மாதிரி எல்லாம் கூட இருக்கும். அதெல்லாம் இப்ப இந்த லெவல்ல நம்ம படிக்க வேண்டாம். ஜஸ்ட் இது போட்டுட்டு சொன்னேன். இவர் விஜயா மாதாஜி படிங்க. हरे कृष्ण माता जी। मत सिंध मत कद प्राणा योद्यन्द परस्परं कदयन्द श मां नित्यं दुष्यन्ति सरमन्ति श। हरे कृष्ण माता जी। இதெல்லாம் நிறைய சர்ன and ஓகே ஓகே. ஒரு சின்ன வேர்ட்ல நம்ம புரிஞ்சு வச்சுன்னா நமக்கு ஈஸியா இருக்கும். ஓகே ஓகே. எனது தூய பக்தர்களின் சிந்தனைகளில் என்னில் அவரோட சிந்தனைகள், தூய பக்தர்களோட சிந்தனையில எல்லாம் என்னதான் நினைத்து அவர் மூழ்கி இருக்கார்கள். அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் அதான் இந்த சேன வரதே, மேலும் மற்றும் அந்த மாதிரி, மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் அவர்கள் பெரும் திருப்தியையும் ஆனந்தமும் அடைகின்றனர்.
இந்த பக்தாஸ் எப்படி அவளோட எப்படி ட்ரூ டிவோட்டியா இருப்பா, ட்ரூ டிவோட்டிஸ் அவ எப்படி இருப்பா, எந்த நேரமும் பகவானை பத்தி புகழறதும் பகவானோட இது என்னது என்னில் தாட்ஸ் பை மைண்ட் அவ வந்து எப்பவுமே எங்கிட்ட மூழ்கி இருக்காங்க, எனக்கு வேண்டி தொண்டு புரியுறாங்க. அப்புறம் என்னை பற்றி இப்ப பிரபுபாதோட எக்ஸாம்பிள் தான் இங்கேயும் போட்டிருக்குனாக்கா, அவர் காலையில என்னன்னா ஜப்பம் பண்ணுவார் பகவானை பத்தி, திரும்பி எழுதுவார் எல்லா ஸ்லோகம் அதெல்லாம். அப்புறம் எல்லாரும் எழுந்துட்டு எல்லாம் அனுப்புறம் வாக்கிங் போவார், அப்பவும் கிருஷ்ணரை பத்தி தான். சரி ரூமுக்கு வந்தாச்சுன்னா பாகவதத்தை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றது, ஒரு 2-3 வேர்ஸ் எடுத்து அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. அப்போ நித்தியம் அவர் இருக்கிற ஒரு நொடியும் பகவானை பத்தி தான் அவர் வந்து பேசியிருப்பார். சோ தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடையும். இப்ப நம்மளாம் அந்த மாதிரி ஒரு டிவோட்டி இல்லைனாலும் வாட் மேக்ஸிமம் நம்ம என்ன பண்ணலாம், ஜபம் பண்ணலாம். நமக்கு வேண்டி பண்றோம் ஜபம், ஒரு மாலையாவது பண்ண ஆரம்பிக்கலாம். நேத்தாலே சொல்றேன்னா கொஞ்ச நாளாவே சொல்லிட்டு இருக்கேன், பண்ண ஆரம்பிச்சா வாயில நல்லா வரும் நமக்கு. அப்புறம் ஜப்பா பண்றது நமக்கு வேண்டிதான் பண்றோம், யாருக்கு வேண்டி இல்லை. நம்ம நிறைய பாவ மூட்டை இருக்கு, அதெல்லாம் குறைக்கணும்னா ஜப்பம் பண்ணதான் வேணும். அது வந்து இங்க மாத்திரம் இஸ்கான்ல மாத்திரம் தான் சொன்னாங்களே, கலியுகத்து தர்மமே ஜப்பா பண்றதுதான் கலியுக தர்மம். சோ அதை பண்ணதான் வேணும், பண்ணினாதான் இதுல இருந்து விடுபட்டு போகும். இல்லாட்டா திரும்பி இந்த சக்கரத்துல நம்ம இருந்துட்டே இருப்போம். அப்புறம் என்னது அப்ப நம்ம என்ன பெரிய இவர் பாகவதம் எல்லாம் சொல்றாரு, நமக்கு பாகவதம் பாவகுடி தெரியாதுன்னா அப்ப என்ன பண்றது? அப்புறம் பகவத்கீதை எக்ஸ்பிளைன் பண்றானா, நம்ம இப்பதான் ஏபிசிடியே ஆரம்பிச்சிருக்கோம். அப்ப என்ன பண்ணலாம், நிறைய பேர்கிட்ட சொல்லலாம் இல்லையா. இப்ப வந்து ஏப்ரல் மாசத்தோட போட்டுட்டேன் நான், இது குரூப்ல போட்டாச்சு. அப்ப என்னது ஏப்ரல் மாசம் ஆரம்பிச்சாச்சு, வாங்க நிறைய பேர் படிங்க. நிறைய கிளாஸஸ் போயிட்டு இருக்கு, குழந்தைகளுக்கு இருக்கு, யூத்துக்கு இருக்கு, அண்ட் இது அடல்ட்ஸ்க்கு இருக்கு. அடல்ட்ஸ்க்கு 4 டைம் போட்டிருக்கா, சில்ட்ரனுக்கு 2, எல்லாம் 4 நாள் இருந்ததுதான் முன்னாடி. இந்த ஆன்லைன் இருக்கும்போது எல்லாம் 4 நாள் அப்படி 200-400 பேர் 500 பேர் வந்து படிச்சிருந்தா. ஏன்னா அப்பெல்லாம் ஆன்லைன் இருந்ததுனால. இப்ப கொஞ்சம் எல்லாருக்கும் ஆபீஸ் போறவா போகணும், காலேஜ் போறவாள் போகணும், ஸ்கூல், அப்புறம் எல்லாருக்குமே வேலை ஜாஸ்தி ஆனதுனால இப்ப வந்து அதிகமா வரமாட்டேங்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி நீங்க சொல்லலாம். மேக்ஸிமம் என்ன நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலைனாலும் இதெல்லாம் சொல்லலாமே, கிளாஸ் இருக்கு வாங்க, இந்த மெசேஜ் அனுப்பினா போருமே இல்லையா. சோ அந்த மாதிரி இப்ப நீங்க சொல்லி 10 பேர்கிட்ட அனுப்பிட்டு 2 பேர் வந்தாலும் உங்களுக்கு ஒரு பெருமைனா யூ ஃபீல் நைஸ். யாரும் ஒன்னும் இதொன்னும் கொடுக்க போறது இல்லை, மகுடம் ஒன்னும் கொடுக்க போறது இல்லை. நமக்கு ஒரு நல்ல குட் ஃபீல் ஃபேக்டர் இருக்கும். நான் சொல்லி அவங்க வந்து ஜாயின் பண்ணேன், 6 மணி இருக்கு, 6 மணி ஜாயின் பண்ணலாம், 3 மணி இருக்கு, அப்புறம் நம்மளோட டைமிங் இருக்கவே இருக்கு 7 மணி, அப்புறம் 9 மணி, ராத்திரி 9 மணிக்கு. ஏன்னா ஆபீஸ் போயிட்டு வரவாளுக்கு எல்லாமும் இதா சௌரியமா இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கும் அந்த மாதிரி நல்ல ஒரு இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகிறார், நமக்கு அந்த ஒரு ஆனந்தம் கிடைக்கட்டும் இல்லையா. சோ நம்ம அந்த மாதிரியும் பண்ணலாம், ஒருத்தருக்கு சொல்லலாம் ஜாயின் பண்ணுங்க. நிறைய பேர் தெரிய மாட்டேங்கிறது ஆக்சுவலி. நம்ம நினைக்கிறோம் எல்லாருக்குமே தெரியுமே, இப்படி எல்லாம் கிளாஸ் நடக்கிறது எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி மனுஷால இருக்காங்க. எஸ், சாந்தி மாதா படிங்க. ததாமி புத்தி யோகம் தம் ஏன மாம் உபயாந்தி தே. ஹரி கிருஷ்ணா. எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையராது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குவேன். அப்படின்னா என்ன அர்த்தம், ஒருத்தர் பக்தி பண்றேன்னா உனக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கா, இன்னும் நான் உனக்கு வந்து நம் பக்தியை வளர்த்தி விடுறேன். உனக்கு இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்லோகத்தை போட்டிருந்தது, டெமிகாட்ஸ்க்கு எல்லாம் வந்து வழிபடுறவங்க அதோட நம்பிக்கை நானே தான் கிரியேட் பண்ணி அதுல நம்பிக்கை இருக்கா, இன்னும் நல்லா வழிபடுங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து அவங்களை ஊக்குவிக்கிறேன். அதுவும் பகவானோட சக்தினாலதான் நடக்கிறது. சோ இதெல்லாமே இந்த என்னோட தொண்டில் இடையராது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவையும் நான் தான் கொடுக்கிறேன். அப்ப அவங்க வந்து என்னோட இதுல வந்துருவாங்க. எஸ். அப்புறம் லாஸ்ட் ஸ்லோகா ஆஃப் சதுஸ்லோகி. எஸ், ஹெரமன் பிரபுஜி படிக்கிறாளா? இப்ப இன்னும் படிச்சிருந்தாளே ஹெரமன் பிரபுஜி. தேஷாம் ஏவானுகம்பார்த்தம் அஹம் அஜ்ஞானஜம் தமஹ. படிங்கோ அம்மா. படிங்கோ. தேஷாம் ஏவானுகம்பார்த்தம் அஹம் அஜ்ஞானஜம் தம நாஷயாம் யாத்மபாவ சோத ஞான தீபேன பாஸ்வதா. இது ஸ்தோத்த இல்ல பிரபுஜி, ஸ்தோ பாவஸ்தோ ஞான தீபேன பாஸ்வதா. வெரி குட், நல்லா படிச்சார் பிரபுஜி. அப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு, அவர்களிடம் விசேஷ யாரு அந்த மாதிரி பக்தாஸ்க்கு விசேஷ கருணையே காட்டுவேன்னா, டிவோட்டியா இருந்ததுன்னா என்னது, அவருக்கு ஒரு வந்து ஸ்பெஷல் அட்டென்ஷன் இருக்கும். அவ என்ன வழிபடுறாங்க, அப்ப என்ன அட்டென்ஷன், அதுக்கு பாஷே பண்ண மாட்டா,
பார்ஷாலிட்டி எல்லாம் பண்றது கிடையாது. ஆனா ஒரு ஒரு கவனிப்பு இருக்கும். சொல்லுவாலே அழற குழந்தைக்கு தான் பால் கிடைக்குங்கிறப்பல இந்த எந்த நேரம் பஜனை பண்ணி எந்த நேரமும் இது பண்ணிட்டு இருந்ததுன்னா ஒரு அட்டென்ஷன் இருக்கும். ஒரு கண் பகவானோட கடைக்கண் பார்வையா நம்ம மேல இருந்துட்டே இருக்கும். சோ அவர்களிடம் விசேஷ கருணை காட்டுவதற்காக அவர்கள் இதயத்தினுள் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் எனும் சுடர்களிடம் தீபத்தினால் அழிக்கின்றேன். ஞான தீபேன அப்படின்னா ஒரு இதுக்கு முன்னாடி அஜ்ஞானம். நம்ம பகவத்கீதா படிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி நமக்கு தெரியாது பகவத்கீதாக்குள்ள என்ன இருந்தது, இவ்வளவு விஷயங்கள் இருக்கான்னு அப்ப தெரியாது. ஆனா இங்க வந்தப்பறம் கொஞ்சம் கொஞ்சம் படிக்கிறோம். ஒரு மாசம் படிக்க இன்னும் நிறைய நாலேஜ் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் வருது. அப்புறம் level 2 level 3 அந்த மாதிரி இருக்கு. யாருக்கு இன்ட்ரெஸ்டோ எல்லாம் பண்ணலாம். ஆனா இன்னும் நல்ல ஒரு நாலேஜ் வரும். ஃப்ரீயா சொல்லித்தரா, புக்கு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப என்ன டைம் தான் கொடுக்கணும். டைம் இருந்தா இந்த 7 மணி டைம்லன்னா இப்ப சமயமோ அப்ப அந்த மாதிரி நாலேஜ் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அப்ப அவர் பகவான் என்ன சொல்றார், ஞானம் எனும் தீபன்னு பாஸ்வதா, ஞானம்ங்கிற ஒரு தீபத்தை ஏற்றி உங்களோட இருக்கிற உள்ள இருக்கிற என்னது அஜ்ஞானத்தை போக்குறேன், என்னோட இக்னோரன்ஸை போக்கி விடுறேன் அப்படின்றார். யாருக்கு? டிவோட்டிஸ்க்கு. अर्जुन उवाच परं ब्रह्म परं धाम पवित्रं परमं भवान् पुरुषं शाश्वतं दिव्यम् आदिदेवम् अजं विभुम् आहुस्त्वां ऋषयः सर्वे देवर्षि नारदस्तथा असितो देवलो व्यासः स्वयं चैव ब्रवीषि अर्जुनன் கூறினான், நீரே பரபிரம்மன். என்ன சொல்றார்? நீரே பரபிரம்மன். அப்புறம் ஸ்துதிக்க ஆரம்பிச்சாச்சவர். அவருக்கு நினைச்சா அவர் அவ்வளவு பிரசன்னமாயி ஆரம்பிச்சுடுவார். நீயே பரபிரம்மன், உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர், பரம சத்தியம் நீங்கள், நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதி தேவர். இல்ல இங்க எல்லாம் போட்டிருக்கிறதேதான். பரம்பிரம்ம பரம் தாமன இருப்பிடம். அவர் இருக்கிற இடமும் பரமம். பரமனா ரொம்ப உன்னதமான இருப்பிடம், உன்னதமான பரபிரம்மனவர். அந்த மாதிரி எல்லாம் போட்டிருக்காரு. ஆதி தேவர் தான் எங்க போட்டிருக்கு, திவ்யம் ஆதி தெய்வம் தான். அஜம் விபும். அப்புறம் விபும்னா இங்க அவ்வளோ இது பரவி இருக்காரு. அணுங்கிறது ஆப்போசிட். அணுங்கிறது ரொம்ப சின்னது, விபுங்கிறது ரொம்ப பெரிய ஆப்போசிட் ஆஃப் அணு. பிறப்பற்றவர், மிக பெரியவர். உண்மை பற்றி இந்த உண்மையினை நாரதர், அசித்தர், இவெல்லாம் நாரதர் முனிவர்கள். தேவர்ஷி நாரதஸ்ததா யாரெல்லாம்? ரிஷய சர்வி, எல்லா ரிஷிகள்லாம் புரிஞ்சுட்டு இருக்காங்க. நாரதர், அசித்தர், தேவலர், வியாசர் போன்ற மிகச்சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். அவளும் சொல்லியிருக்கா உங்களை பத்தி நீங்க இந்த மாதிரி ரொம்ப எக்ஸால்டட், இந்த மாதிரி ஒரு பரம புருஷன் எல்லாம் அவளும் சொல்லியிருக்காங்க. இப்ப என்னது, ஸ்வயம் நீங்களே உங்களை பத்தியும் சொல்றீங்க. இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர்கள். ஸ்வயம் செய்வ பிரவிஷ்மி, நீங்களும் சொல்லிட்டீங்க இது. அப்ப நம்ம எல்லாரும் இதெல்லாம் சொல்லிட்டுனா நம்ம தானே வேணாம். பகவான் கடவுள்னா ஒரு டிஃப்ரெண்ட் ஆப்லன்ஸ். எஸ். சரவண ஜோதி மாதாஜி படிங்க. शरवण ज्योति माता हरे जी कृष्णा माता। सर्वं एतत्रुतं मन्ये यन्मां वदसि केशव नहि ते भगवन् व्यक्तिं विदुर्देवान दानवाः। கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கிறேன். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்தித்வத்தை அறிய முடியாது. நான் ஃபுல்லா ஏத்துக்கிடுவேன். ஏன்னா நீங்க எனக்கு சொல்லிருக்கீங்க, நான் ஃபுல்லா அதை ஏத்துங்காச்சு. ஆனா தேவர்களுக்கு அசுரர்களுக்கு அவளுக்கு இன்னும் ஏத்துக்கவே இன்னும் வரல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவகிட்ட சொல்றதுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வரல. ஆனா அவ புரிஞ்சுக்கவும் இல்லை. இந்த மாதிரி ஒரு எனக்கு கிடைச்ச பிராப்தம் அவங்களுக்கு இன்னும் கிடைக்கல அப்படின்னா உமது வியக்தித்வத்தை அறிய அவர்களுக்கு முடியாது. ஸ்வயம் ஏவாத்மனாத்மானம் स्वयं एवात्मनात्मानं वेतत्वं पुरुषोत्तम भूतभावन भूतेश देवदेव जगत्पते. உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவீர். இது பகவான் என்ன சொல்ற, அர்ஜுனா என்ன சொல்ற, உங்களோட இதை பத்தி, உங்களோட எங்கெல்லாம் ஆப்போனன்ஸ் எல்லாம் நிறைஞ்சிருக்கோ அந்த அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவீர். அங்க இதுல எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கே அது தெரியும். நீங்க இதுல எல்லாம் ஃபுல் வேர்ல்ட்ல அவர் தான் இருக்கார். வேர்ல்டுனா எவ்ரிவேர், கேலக்சி எல்லாம் பார்த்தோம்னா எல்லாத்தையும் அவர் தான் இருக்கார். ஆனா எங்கெல்லாம் இருக்காருன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அதை பத்தி இப்ப கேட்கறது போறாரு. அதனால நீங்க சொல்லுங்க, எனக்கு எங்கெல்லாம் இருக்கீங்கன்னு சொல்லுங்க. எஸ், 10.70.
कथं विद्याम् अहं योगिं स्वां सदा परिचिन्तयन् केषु केषु च भावेषु चिन्तयो असि भगवन्मया உன்னத யோகியாய கிருஷ்ணரே, நான் உண்மை இடையறாது நினைப்பதும் அறிவதும் எங்கனம். எப்படி நான் வந்து உங்களை இப்போ உன்னை பத்தி நினைச்சுட்டே இருக்கிறது எப்படி? அது அந்த அதுக்கு ஒரு வழி சொல்லுங்க. பகவானே, வேற எந்தெந்த உருவங்களில் உண்மை நினைவு கொள்ள முடியும்? இந்த கிருஷ்ணா ஃபார்ம் ஒண்ணு இருக்கு, அது இல்லாம வேற எதுல எல்லாம் நீங்க நிறைஞ்சிருக்கீங்க? உங்களை எப்படி நான் நினைவு கூற முடியும் அப்படின்னு கேட்கிறேன். விஸ்தரேண ஆத்மனோ யோகம் விபூதிம் ச ஜனார்தன பூயः கதய திருப்திஹி ஷுண்வதோ நாஸ்தி மே அமிர்தம். ஜனார்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். எங்களுக்கு வந்து நல்லா டீட்டெயிலா சொல்லுங்க. உங்களை எங்கெல்லாம் வைபவம்னா எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்காரு, ஒவ்வொன்றும் எனக்கு டீட்டெயிலா சொல்லுங்க. உண்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. ஏனெனில் உண்மை பற்றி அதிகமாக கேட்கும் போது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகிறேன். இந்த அமிர்தம் மாதிரி இப்ப உங்களோட கதை உங்களோட பத்தி கேட்க கேட்க அந்த காதுல அப்படி அமிர்தம் பாயற போல இருக்கு. அவ சுண்வத்தோ அப்படி வரும்பதா, சுண்வத்தோனா கேட்கறேன். அது கேட்க எனக்கு அவ்வளவு ஆனந்தமா இருக்கு. நீங்க உங்களை பத்தி இன்னும் நிறைய சொல்லுங்க. ஸ்ரீ பகவான் உவாச்ச ஹந்ததே கதயிஷ்யாமி दिव्याह्यातम विभूदयः प्रातान्यतः कुरु श्रेष्ठ नास्यन्तो विस्तरस्य मे. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அப்படியாகட்டும், நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகின்றேன். ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூறப்போகின்றேன். ஏன்னா அவ்வளவுலாம் அவர் இங்கெல்லாம் இருக்கார். ஒரு சின்னதா ஒரு 50 மாத்திரம் தான் சொல்ல போறார். ஏன்னா அவர் இன்னமும் நிறைய இடத்துல இருக்காரு. அப்புறம் பகவத்கீதாவே முடிஞ்சு போயிடும். சோ அதனால உள்ளி முக்கியமானவற்றை மாத்திரம் நான் கூறுறேன், எங்கெல்லாம் நான் இருக்கேன் அப்படின்னு. ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்களோ எல்லையற்றவை. அதனால நான் எல்லாம் சொல்ல முடியாது. செலக்டட் வந்து நான் உனக்கு சொல்றேன். சோ இதுல யாராவது 2 பேர் வந்து ஹேண்ட் ரைஸ் பண்ணா இதை படிக்கலாம், இல்லாட்டா நானே படிச்சு போயிடும். எஸ், சாந்தி மாதாஜி ஒண்ணு படிக்கலாம், அப்புறம் நான் படிக்கிறேன். வேற யாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணல, நான் படிக்கிறேன். சித்ரா தேவி மாதாஜி படிப்பா. நீங்க சாந்தி மாதாஜி இந்த எல்லோ இங்கேருந்து இது வரைக்கும் படிங்கோ, அப்புறம் சித்ரா தேவி மாதாஜி இங்கேருந்து இது வரைக்கும். இந்த 2 வந்து நான் சொல்றேன். எல்லோ கலர்ல இருக்குல்லையா, மஞ்சள் கலர்ல மேலேந்து கீழே வரைக்கும் நீங்க சொல்லணும். ஒண்ணு நீங்க சொல்லுங்க, அப்புறம் சித்ரா தேவி சொல்லுவாங்க, திரும்பி நீங்க இந்த எல்லோ சொல்லணும், அவங்க இது சொல்லுவாங்க. அப்படி இந்த சைடுல உள்ளது மாத்திரம் நீங்க சொல்லுங்க. இந்த சைடு வேற 2 பேருக்கு நான் கொடுக்குறேன். ஓகே, நான் இவற்றுள் இந்த வடிவமாக இருக்கிறேன். இந்த மாதிரி 12 அத்தியாயத்துல உங்க மாதாஜி பேசி முடிக்கட்டும்னா சொல்லுங்க மாதாஜி. நான் இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருக்கேன், அதுக்குள்ள ஆரம்பிச்சாச்சு நீங்க. சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க கேட்டு. இல்ல மேல போட்டுக்கிறது படிக்கணும் இல்லையா, என்னதுன்னே புரியறது இல்லையா. இவற்றுள் 12 ஆதித்யாஸ்ல யாரா இருக்கேன்? இந்த வடிவமாக இருக்கிறேன். இந்த ப்ளூ கலர்ல இருக்கிறது வந்து விஷ்ணுவாக இருக்கிறேன். வானில் ஒரு ஒளிரபரவை எவ்வளவு திங்ஸ் இருக்கு, ஸ்டார் இருக்கு, சூரியன், சந்திரன், அதுல எதா இருக்கார்? சூரியனா இருக்கார். அதுதான் இது போட்டு படி. இப்ப படி 12 ஆதித்யாஸ். ஹரே கிருஷ்ணா. 12 ஆதித்யாஸ். விஷ்ணு. வானில் ஒளிர்பவை சூரியன். மருத்துக்களும் மருத்துக்களுக்குள், அதாவது தேவலோக கட்டுப்பாட்டாளர்கள். மரீசி. நட்சத்திரங்கள். சந்திரன், நிலா. வேதங்கள். சாமவேதம். தேவர்கள். இந்திரன். புலன்கள். மனம். வாழும் உயிரினங்கள். வாழ்க்கை சக்தி. 11 ருத்ரர்கள். சங்கரன், சிவபெருமான். யக்ஷ ராட்சசர்கள். குபேரன். படைத்தலைவர்கள். சேனாதிபதி. ஸ்கந்தன், முருகன். பகுதியில சாம வேதம் மட்டும்தான் வருது. வேதங்கள்னா பன்மை. வேதம், சாம வேதம், வேதங்கள் பன்மையில வருது. சாம வேதம் ஒருமையில வருது. ஆமா, எல்லா வேதங்கள். அதான் பிரபுஜி நான் முதல்ல என்ன சொன்னேன், நிறைய 4 வேதங்கள் இருக்கா, அதுல வந்து பகவான் வந்து சாமவேதமா இருக்கார், பன்மையில வரும். அது இதுல வந்து சாம வேதம்னு ஒருமையில வருது. சாமவேதம் ஒண்ணுதானே, பன்மை இருக்கா? இல்லடாமா, வேதங்கள்னு பன்மையில வருது. அதுதான் நான் சொல்றேன் பிரபுஜி. அப்ப வேதம் அப்படிங்கும் போது சாம வேதம். அப்படி இல்ல, வேதங்களில் சாமவேதம்.
அப்படி இதுல போடலாமா? வேதங்கள் இல்ல அது புரிஞ்சுக்க வேண்டியது அப்படி. வேதங்களில் தான் வரணும். வேதங்களில் நான் சாமவேதம். அதுதான் மேல போட்டிருக்கேன். இவற்றுள் இந்த வடிவமாக இருக்கிறேன். வேதங்களில் சாமவேதம். வேதத்தில் சாமவேதம் இல்ல, வேதங்களில் சாமவேதம். அப்படிதான் வரணும். ஓகே. இப்ப இந்த சைடு 2 படிக்கணும். இப்ப சாந்தி மாதாஜி, சித்ரா தேவி மாதாஜி ஹேண்ட் டவுன் பண்ணுங்க. விஜயா ஸ்ரீவஸ்திவனை மாதாஜி and ஹெரம்பன் பிரபுஜி படிக்க போறாங்க. இந்த வடிவமாக இருக்கின்றேன். படிக்கிறா பெருங்கடல் ஹெரம்பன் பிரபுஜி. முனிவோ அதிர்வுகளில் ஓம். பிரபுஜி ஒரு நிமிஷம் இருங்கோ. நீங்க இந்த இது இருக்கு இல்லையா, ப்ளூ கலர்ல இருக்கு, அது நீங்க படிச்சா போதும். இவ விஜய சிவானி மாதாஜி வந்து இந்த எல்லோ கலர் இது மஞ்சள் கலர்ல இருக்கிறது அவங்க படிப்பாங்க. ஓகே பிரபுஜி, அன்மியூட் பண்ணுங்க. நீர்நிலைகள். ஒரு நிமிஷம் மாதாஜி, அப்புறம் அன்மியூட் பண்ணுங்க. ஹெரம்பன் பிரபுஜி அன்மியூட் பண்ணுங்க. பண்ணிட்டமா? இந்த இது மாத்திரம் நீங்க படிச்சா போறோம். இது இந்த ப்ளூ கலர்ல இருக்கு இல்லையா, நீல கலரா பச்சை கலர் என்ன போட்டிருக்கீங்க, அது மாத்திரம் நீங்க படிச்சா போறோம். இவங்க வந்து ஒரு வேர்டு சொன்னா நீங்க இதை சொல்லிதான் போறோம். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. விஜய சிவானி சொன்னப்பறம் நீங்க சொன்ன போறோம். படிங்க மாதாஜி. நீர்நிலைகள். பெருங்கடல். முனிவர்கள். பிருகு. அதிர்வுகள். ஓம். யாகங்கள். ஜபம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. அசையாதவை. இமயமலை. மரங்கள். அரச மரம். தேவ ரிஷிகள். நாரதர். தேவலோக பாடகர்கள். சித்திரதன். சித்திரரதன். சித்தர்கள். சித்தர்கள். கபிலர். கபிலர். குதிரைகள். எனது உத்ரைரவஸ். தேவலோக யானை. ஐராவதம். மனிதர்கள். மனிதர்கள். மன்னன். அதுக்கப்புறம் தெரியல மாதாஜி எனக்கு. ஆயுதங்கள்ல வஜ்ரம். அப்ப நிறைய ஆயுதங்கள் இருக்கு, அதுல யாருக்காங்க வஜ்ரமா இருக்காங்க. சித்தர்கள்ல மன்னனா இருக்கார், அந்த மாதிரி புரிஞ்சுக்கணும். ஓகே, இப்ப நீங்க ஹேண்ட் டவுன் பண்ணிடுங்க. இப்ப திரும்பி 2 பேர் வேணும் நெக்ஸ்ட் இதுக்கு. எஸ், யார் 2 பேர் இருக்கீங்க படிக்கிறதுக்கு? சரவண ஜோதி மாதாஜி அண்ட் பபிதா மாதாஜி. ப்ளீஸ் சரவண ஜோதி மாதாஜி நீங்க எல்லோ கலர் படிங்க. பபிதா மாதாஜி இது படிக்கணும், காமதே இது ப்ளூ கலர். ஓகே, படிங்க சரவண ஜோதி. பசுக்கள். நீங்க வேணா இப்படி படிக்கலாம். அவர் பிரபுஜி சொன்னாங்களே, பசுக்களில் கேட்கணுங்க, பசுக்களில் சொல்லலாம் காமதேனுவாக இருக்கிறேன் அப்படின்னு பபிதா மாதா. காமதேனு. பிரபுஜி நீங்க சந்ததி உருவாக்குபவர்களில் மன்மதன். மன்மதன். நான் மன்மதன். பாம்புகளில் நான். தேவலோக பாம்புகளில் நான். ஆதிசேஷன். நீர் தெய்வங்களில் நான். வருணன். புறப்பட்ட மூதாதையர்களில் நான். ஆரியமா. சட்டத்தை வழங்குபவர்களில் நான். யமன். தைத்திய அசுரர்களில் நான். பிரகலாதன். கீழடக்குபவர்களில் பிரகலாதன். காலம். மிருகங்களில் நான். சிங்கம். பறவைகளில் நான். கருடன். சுத்திகரிப்பவர்களில் நான். காற்று. ஆயுதம் செலுத்துபவர்களில் நான். ஸ்ரீராமன். மீன்களில் நான். சுறாமி. வெரி நைஸ், வெரி நைஸ். நீங்க 2 பேரும் ஹேண்ட் டவுன் பண்ணிடுங்க. செல்வகுமார் பிரபுஜி அண்ட் யாராவது உங்க நம்ம டிவோட்டிஸ்ல இருந்து யாரோ பண்ணிட்டு, இல்லாட்டா நான் சொல்லுவேன். பாயும் நதிகள். கங்கை. செல்வகுமார் பிரபுஜி நீங்க தான் படிச்சாரு. ஆமா. கங்கை. கங்கையாக இருக்கின்றேன். படைப்புகளில் அப்படி சொல்லுவோம். படைப்புகளில் இடைப்பட்ட நிலையாக இருக்கேன். அறிவியலில். அறிவியலில் சுய ஆன்மீக அறிவியலாக இருக்கிறேன். தர்க்கவாதிகளில் இருக்கிறேன். எழுத்துக்களில் எழுத்தாக இருக்கிறேன். கூட்டுச் சொற்கள் இரட்டை சொல்லாக இருக்கிறேன். படைப்பாளிகளில் பிரம்மாவாக இருக்கிறேன். மரணத்தை விழுங்கும் அனைத்தும் மற்றும் இன்னும் எல்லாவற்றையும் உருவாக்கியவர் நானே. பெண்களில்
புகழ், அதிர்ஷ்டம், பேச்சு, நுண்ணறிவு, விசுவாசம் மற்றும் பொறுமையாக உள்ளேன். ஸ்தோத்திரங்களில் பிரசன்னமாக உள்ளேன். சந்தஸ் கவிதையில் கவிதையில் காயத்ரியாக இருக்கிறேன். மாதங்களில் மார்கசீர்ஷ மாதம், அது 21 நவம்பர்ல இருந்து 20 டிசம்பர். இது வந்து நம்ம இந்தியன் நேம்ஸ் தான் இருக்கும். நம்ம தமிழ்ல வந்து டிஃப்ரெண்ட் பேர் வரும் இல்லையா, கார்த்திகை மார்கழி வருமே அது. இது மார்கசீர்ஷ, அது வந்து ஹிந்து நேம்ஸ் கொண்டு. பருவங்களில் வசந்தமாக உள்ளேன், மலர்த்தாங்கி. ஏமாற்றுக்காரர்களில் ஒளிர்பவற்றுள் தேஜஸாக உள்ளேன். முடிந்து விட்டது. எஸ், இப்ப யார் படிக்க போறா? யச்சாபி சர்வபூதானாம் பீஜம் தத் அகம் அர்ஜுன தத்தத் அஸ்தி வினா யத்யான் மாயா பூதம் சராச்சரம். மேலும் அர்ஜுனா, இப்ப இதுல என்ன சொல்லியிருக்கு? இது வரைக்கும் நான் வந்து இதா இப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன் செலக்டர் தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா அதுக்கு முன்னாடி ஸ்லோகத்துல என்ன சொன்னார்? எல்லாம் சொல்றதுக்கெல்லாம் முடியாது, ஏன்னா அவன் ரொம்ப நிறைய இடத்துல பரவி இருக்கேன். செலக்டர் நான் உனக்கு சொல்றேன், இதுல இதா இருக்கேன், இதுல இதா இருக்கேன். மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர் வாயுகளிலும் உற்பத்தி செய்யும் விதை நானே. அசைவவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றும் இல்லை. நான் இல்ல அசையாததுல கூடி பகவான் தான், அதையும் அவர் பகவான் தான் கிரியேட் பண்ணிருக்காரு. அதுலயும் அந்த வந்து விதையை அது விதைச்சதும் பகவான் தான், அதை உருவாக்கியதும் பகவான் தான். நான் தோ அஸ்தி மம திவ்யானாம் விபூதீனாம் பரந்தப ஏஷது தேஷ் ஏததுத்தேஷத ப்ரோக்தோ விபூதேர் விஸ்தரோ மயா. எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களின் ஒரு உதாரணம் தான் சொல்லியிருக்கேன். இன்னும் எக்கச்சக்க இதுல அவர் இருக்கார். அப்போ ஜஸ்ட் கொஞ்சமா நான் உனக்கு சொல்லியிருக்கேன். யத்யத் விபூதிமத் சத்வம் ஸ்ரீமத் ஊர்ஜிதம் ஏவ வா தத்தத் ஏவாவகச்சத்வம் மம தேஜோ அம்ச சம்பவம். அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றுபவையே என்பதை அறிவாயாக. பகவான்கிறது இவ்வளவு இது இருக்கு, பெரிய ஒரு என்னது அவரோட ஒப்புலன்ஸ் எதுல இல்லை, பகவான் எல்லாத்தையும் இருக்கா. அதுல ஏதோ ஒண்ணு நீ வந்து பார்த்த அப்படின்னா அது நன்னா இருக்குன்னா அது என்னோட பொறிதான், தீப்பொறியில அப்படி சின்னது ஒரு ஸ்மார்க், அந்த மாதிரிதான் அது. இன்னும் நிறைய இருக்கு என்னோட வந்து வைபவங்கள், இன்னும் நிறைய இடத்துல நான் பரவி உள்ளேன். अथवा बहुनैतेन किं ज्ञातेन तव अर्जुन विष्टत्याहम् इदं कृत्स्नम् एकांशेन स्थितो जगत्. ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன அவசியம்? நான் என்னோட சின்ன ஒரு இது போறோம், ஆப்புலன்ஸ் போறோம், எல்லாத்தையும் நான் வந்து கவர் பண்ணி நான் வந்து பிரபஞ்சம் முழுவதும் புகுந்து அதை நான் தாங்குகின்றேன். எல்லாம் புரிஞ்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஜஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட். ஒரு சின்ன இது போறோம், நான் எல்லாத்தையும் அழிக்கணும்னா அழிச்சுடுவேன், கிரியேட் பண்ணனா கிரியேட் பண்ண, அவ்வளவு பவர்ஃபுல் பகவான். அப்ப முடிஞ்சு விட்டது. கிருஷ்ணர் இப்ப இதுல என்ன போட்டிருக்குன்னா 10வது அத்தியாயத்தோட சுருக்கம். கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர். அது 1ல இருந்து 7. நாமே விது சுரகனா டெமி காட்ஸ். இந்த இவாளுக்கெல்லாம் தேவர்களுக்கு எல்லாம் என்னை பத்தி தெரியாது, அவளெல்லாம் கிரியேட் பண்ணதுதான், ஆனா அவர்களுக்கு என்னை பத்தி தெரியாது. தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். அது எப்படி 8ல இருந்து 11 வரைக்கும் இதான் சதுஸ்லோகி நம்ம படிச்சோமே, அதுதான். சோ மச்சித்தா மத்கட பிராணா, மைண்டாலையும் நம்ம என்ன புலன் எல்லாம் கட்டுப்படுத்தி பகவானை வந்து நம்ம பிராணன் சுவாசம் எடுக்கிறோமே, லைஃப் இட் செல்ஃப் இஸ் டெடிகேட்டட் டு பகவான். மனசாலையும் பகவானை வந்து இது பண்ணணும், ப்ரே பண்ணலாம் அப்படி. அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறான். சர்வமேத்த திருதம் மன்னி. அர்ஜுனன் சொல்ற எல்லாம் நீங்க தான் சத்தியம், சுப்ரீம் ட்ரூத் நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்த இது சொல்றாரு. என்னது பரம் பிரம்மா பரந்தாமா, அந்த ஸ்லோகத்துல வருது 12ல இருந்து 18 வரைக்கும். பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கிறார். நான் இதுல எப்படி இருக்கேன்னு எல்லாம் இப்ப படிச்சோங்க. 19ல இருந்து 42 வரைக்கும் உள்ளதுதான் நம்ம வந்து ஷார்ட்டா படிச்சு முடிச்சோம் இல்ல. அதெல்லாம் படிக்கணும்னாக்க இட் டேக்ஸ் லாட் ஆஃப் டைம். நேற்றுக்கு எவ்வளவு டைம் போச்சு இல்லையா, ஸ்டோரி எல்லாம் படிக்கும்போது டைம் போகும். திவ்யாஹி ஆத்ம விபூதையா, நான் எல்லா இடத்திலையும் பரவி உள்ளேன். அப்படியாக 10வது சாப்டர் முடிஞ்சது, சீக்கிரமா முடிஞ்சது. பிகாஸ் நம்ம வந்து ஷார்ட் பண்ணிட்டோம். சதீஷ்குமார் வந்துட்டாரா? ப்ளீஸ் ரைட் யுவர் ஃபோன் நம்பர். ஐயா அலமேலு மாதாஜி வந்திருக்காளா? இருக்காங்களா? வந்திருக்காங்க மாதாஜி. ஃபோன் நம்பர் வாங்கிட்டேன் மாதாஜி. வாங்கிட்டாளா? ஓகே, வாங்கிட்டேன் மாதாஜி. ஓகே, அது நமக்கு கிராஸ் செக் பண்ணோம். ஓகே, எல்லாரும் வந்து இந்த அட்டெண்டன்ஸ் போட்டுடுங்க. ஒரே ஒரு நிமிஷம்.
ஓகே, நம்ம அந்த இது வேணா குவிஸ் வேணா போட்டுடலாமா? நான் குவிஸ் இல்ல, என்னது ஹரே கிருஷ்ணா பிபிடியா மாதாஜி. பிபிடி போட்டலாம் மாதாஜி. அதான் பிபிடி போடலாம் இல்லையா? அதான் டெய்லியும் போடலாம் மாதாஜி. நம்மளோட இன்னைக்கு ஷார்ட் ஆயிடுது, அதான் ஹெல்ப்ஸ். அப்ப எதுல இருந்து போடலாம்? ஃபர்ஸ்ட்ல இருந்து போடணுமா? டைம் இருக்கு, இப்பதான் 8 மணி ஆகுது. ஓகே, நம்ம அதான் நீங்க முதல்ல சொல்லுங்க மாதாஜி. எதுல run பண்ணுவோம்? போடலாம், ஏன்னா நிறைய டைம் இருக்கு ஓகே இன்னைக்கு. மாதாஜி. ஒரே ஒரு நிமிஷம், டவுன்லோட்ல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரமன் பிரபுஜி சொல்லுங்க பிரபுஜி. அம்மா, இந்த வினாடி வினா இருக்குல்லம்மா, ஆமா, வினா வினா விடை, வினா விடை. அதுல 5 பாகம் முடிவு பண்ணமா. ஓ வெரி குட். 5 சாப்டர் முடிச்சிட்டா? 5 பாடங்கள் முடித்து விட்டாளா? 5 பாகம், 5 அத்தியாயம் முடிச்சிட்டேன். வெரி குட் வெரி குட். ஆமாம்மா, எல்லாம் 90 மார்க்குமா. ஆனா ஒண்ணே ஒண்ணு மனசு கஷ்டமா இருக்கு. இந்த விடைகள் சொல்றீங்க இல்லையா, அந்த விடைகள் தான் சுத்துறது மாதிரி இருக்கு. அதுல வந்து டைரக்டா கொடுக்க மாட்டேங்கிறீர்கள். இந்த வினாக்கு கொடுக்க மாட்டேங்கிறீர்கள். அதுல அந்த பாகத்துல அது வருது, இந்த பாகத்துல இது வருதுன்னு நிறைய சொல்றாங்களே ஒழிய டைரக்டா இதான் இந்த வினாவிற்கு இதான் விடைங்கிறது மாதிரி வல்லமா அதுல. அப்படியா? ஐ டவுட். ஆமா, அதே பலமுறை பார்த்துட்டேன். இந்த 5 பாகத்திலையும் என்னன்னாக்க ஒண்ணுமே புரியல. விடைகள் வந்து என்னால கண்டுபிடிக்கவே முடியல அது. ஏன்னா அது மாதிரி அந்த சுத்தல்ல விடுறது மாதிரிதான் இந்த விடைகள்லாம் இருக்கு. டைரக்டா இப்ப சே எஸ் ஆர் நோ அவ்வளவுதானே. எஸ் ஆர் நோ இல்ல, 4 இது கொடுத்திருக்காங்க, 4 ஆன்சர் கொடுத்திருப்பா, ஒன்னு டிக் பண்ண அவ்வளவுதான். அது தப்பா டிக் பண்ணா கரெக்ட் எதுன்னு டி தான் கரெக்ட். நீங்க பி வந்து ஏ கிளிக் பண்ணிருக்கீங்க, ஆனா ஏக்கு தப்பு, டி தான் கரெக்ட் அப்படின்னா டி மாத்திரம் ஹைலைட் பண்ணி காட்டும், அவ்வளவுதான். இல்லம்மா மாதாஜி சொல்லுங்க. நம்ம இது முடிக்கல, சொல்லுங்க பிரபு.